என்னடா இது? மாமா கல்யாணத்துக்கு வா மாப்பிளான்னு பத்திரிக்கை வச்சு மட்டும் இல்லாம ஃப்ளைட்டு கிட்டே கொடுத்தாரோ. நானும் ராஜபாளையத்துல ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேன். ஃப்ளைட்டை வந்து தானமே மாமாவுக்கு ஒரு போனை போட்டு என்னாச்சு கேட்கணும். ஆஹா, வந்துருச்சா ஃப்ளைட்டு? சூப்பர். பரவாயில்லையா மாமா 10-15 ஃப்ளைட் அமைச்சிக்கிறேன் நம்ம ஒரு ஆளுக்காக. ஐயா இந்த வாரேன் வந்துட்டனையா இருந்தியா? மாமா அனுப்பிச்சுட்டாரா? ஏற எங்க இருக்கு வாசல்? இதான் வாசலா? ரைட்டு. என்னையா ஃப்ளைட்டுக்கு 4-5 படியா இருக்கு. பரவாயில்ல. ஏறுறேன். ஏறி மேலே வாரேன். ஏய் இருடா. இருடா இல்லப்பா ஏன் எருவண்டா. நீ தான் டிரைவராயா? தம்பிக்கோ நான் ஏறணும். மெல்ல. அதேதான். ஏறி என் இடம் எங்கப்பா இருக்கு? இடத்த கட்டணும்ப்பா, உட்காரணும். என் மாமா தனி டிக்கெட் என்ன கொடுத்துக்காரு.